வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து எம்எஃப் டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த எம்எஃப் 7250 டிஐ டிராக்டரு மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2013 மாடலுங்க. உங்களுக்கு நல்ல குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ ஆர்பிஎம் ஸ்பீடு அப்படின்னு பார்க்கும்போது 540 அண்டு வந்து 1735 ஆர்பிஎம் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியினுடைய தூக்கும் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 1800 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வந்துடுங்க. உங்களுக்கு டூயல் கிளச் ஆப்ஷனும் வந்துடுங்க. உங்களுக்கு எலக்ட்ரானிக் பம்பு மொத்தம் பார்த்திங்கன்னா டீசல் வந்து ரொம்பவே மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு எம்எஃப்னாவே தெரியும், டீசல் வந்து நல்லா மைலேஜ் தருவோம். இதுலேயும் வந்து இது எலக்ட்ரானிக் பம்புங்கிறனால உங்களுக்கு வந்து அதிக மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. தாராபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. உங்களுக்கு ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு ஓனர் தான். ஹவர்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் ஓடிக்குது. அவர் மீட்டரையும் உங்களுக்கு வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. 1707 மணி நேரம் மட்டும்தான் வண்டி ஓடிக்குதுங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. உங்களுக்கு வண்டி அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாப்பு பம்பர் பெட்டு அனைத்துமே இருக்குதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்கக்கூடிய வண்டி. இது வரைக்கும் சேறு ஓடாத வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியும் அப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியும் எல்லா டீட்டெயிலும் தெளிவாக கொடுத்துக்கிறேங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டாப்பு பம்பரு வெட்டு எல்லாமே நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. டாப்பெல்லாம் நல்லா லேத்தில் ஹெவியாக போட்ட டாப்புங்க. உங்களுக்கு வந்து 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா 48 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. அதிக மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இந்த வண்டி அதே மாதிரி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகிலே தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டி விலை பேசி எடுத்துக்கலாம். உங்களுக்கு மேசி ferguson 7250 டிஐ மாடலில் உங்களுக்கு இது வந்து பவர் அப் மாடலுங்க. கேட்கும் விலை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,30,000 ரூபா தான் கேட்குறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசும்போது அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயத்தை இருக்குதுங்க. நல்லா தரமான எம்எஃப் டிராக்டருங்க. 7250 டிராக்டர். தேவை இருக்கும் விவசாயிகள் நீங்கள் இந்த வண்டி வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.